ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தேஜஸ் சேனல். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நமக்கு தேஜஸ் பொட்டிக்கு இருக்குது. அதில் வந்து நம்ம வெஸ்டர்ன் அண்ட் இந்தியன் மெத்தட் டெய்லரிங் கிளாஸஸ் வந்து டீச் பண்ணுறோம். அப்புறம் ஆர்டர்ஸ் எல்லாம் ஸ்டிச்சிங் ஆர்டர்ஸும் எடுக்கிறோம். அப்படின்றது நம்மளோட சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய வீட்டிலேருந்து நான் உங்களுக்கு அப்படியே ஒரு சின்ன விலாக் மாதிரி காமிச்சிட்ருக்கிறேன். இது வந்து என்னோடய ஒர்க் பிளேஸ். வீட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டேபிள், அப்புறம் என்னோடய மிஷினு. ஸோ பாருங்கள், வீட்டில் இருக்கிற மிஷினு. ஸோ நம்ம வந்து லேட் நைட்லாம் வந்து நம்மளால் வந்து ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த செட்டப் இருந்தால் தான் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ நான் போட்டிருக்கிறதும் வந்து இது ஃபுல் வந்து இது ஒரு பெரிய ஹால். ஆக்சுவலி ஹால் வந்து எங்களது வந்து பெருசாக இருக்குன்றதால நான் ஹால்லேயே வந்து 2 டேபிள் அப்புறமா வந்து மிஷின் போட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இந்த ஒர்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நம்ம ஒரு ரூம்குள்ளே போய் அடைஞ்சிட்டு பண்ணினாக்கா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் நம்ம பண்ணிவிட்டு வேணாங்கும்போது அப்படியே நம்ம போட்டுட்டு வந்து உட்காந்து டிவி கூட பார்க்கலாம். நம்ம இஷ்டம் தான். ஸோ எங்கள் வீட்லேயும் யாரும் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க, எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்மளோட மிஷினும் மோர் ஓவர் ஜுக்கி மிஷின்றதால சவுண்டே வந்து வராது. ஆக்சுவலி இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ நியூ மாடல் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து ஜுக்கி மிஷினை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வர வீடியோவில் வந்து நம்ம வந்து இதோட ஒரிஜினல் பற்றி, இதோட மாடல் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். நாங்கள் இப்படி தான் ஒர்க் பண்ணுவோம். ஒர்க் பிளேஸு ஆக்சுவலி 2 டேபிள் கனெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா வந்து என்னோடய டாட்டரும் வந்து இதே லைன்றதால ஸோ அவங்க வந்து காலேஜ் போயிட்டு வந்து அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து பேட்டர்ன்ஸ்லாம் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து வீட்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்தால் தான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த பேட்டர்ன் ஷீட்டில் தான் வந்து நம்ம எப்பயும் வந்து பேட்டர்ன் மேக்கிங்கு பேட்டர்ன் பண்ணுறோம். ஸோ இப்படி டேரெக்டாக வந்து நம்ம ஜுக்கி மிஷின் பற்றி பார்த்துடலாம் வாங்க. இதுதான் வந்து லேட்டஸ்ட் மாடல் ஜுக்கி மிஷினு. இது வந்து கம்ப்யூட்டரைஸ்டு இது. ஸோ பாருங்கள், இதுக்கு பவர் வந்து உங்களுக்கு வந்து 4000 கிட்ட வந்து உங்களுக்கு ஸ்பீட் இருக்குது. லைட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லு வந்து எப்படி வருது, ஃபுல்லு இதோட பாக்ஸை காமிக்கிறேன். ஸோ ஜுக்கி DDL 7000A சீரீஸ். இதுக்கு முன்னாடி வந்து ஜுக்கி DDL 8100E சீரீஸ் இருந்துச்சு. அது வந்து இப்போயும் இருக்குது மார்க்கெட்டில். பட் வந்து டூப்ளிகேட்ஸ்லாம் இருக்கிறதால இப்போ வந்து அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஜுக்கி மிஷின் வாங்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த மாடல் வாங்க. இதில் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் வந்து நமக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குனாக்கா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 2 டைம்ஸ் மேலே ரஃப் பண்ணும். திருப்பி 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணி கீழே 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணி இருந்தீங்கனாக்கா இப்படி வச்சுட்டோன்னாக்கா நமக்கு ஸ்டார்டிங்கில் 2 டைம்ஸ் ரஃப் பண்ணிவிட்டு எண்டிங்கில் வந்து அதுவே 2 டைம்ஸ் வந்து ரஃப் பண்ணிவிடும். எண்டிங்கில் எப்படி ரஃப் பண்ணோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு ஒர்க்கு ஒரு ஸ்டிச்சிங் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து காலில் வந்து இந்த பேக்கை வந்து நம்ம வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த லாக் வந்து உங்களுக்கு ஆகுது. ஓகேவா? ஸோ தானாக வந்து நடுவில் நீங்கள் நிறுத்தும் போதெல்லாம் வந்து லாக் ஆகாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அதுவே லாக் பண்ணிக்கும், மீன்ஸ் ரஃப் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் எண்டில் வந்து நீங்கள் எங்கே ரஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நம்மளோட இந்த பின்னாடி காலை வச்சு ஜஸ்ட் இப்படி வந்து பின்னாடி ப்ரெஸ் பண்ணணும். அப்புறமா வந்து இந்த மிஷின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து டைரெக்டாக கூட இங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போவாது. ஓகேவா? ஸோ ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க, தெரியுதா? ஸோ ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து டைரெக்டாக நம்ம வந்து இதை போய் ப்ரெஸ் பண்ணாக்கா மேலே மிஷின் வந்து போகாது. பாருங்கள், போக மாட்டேங்குது, போகலை பாருங்கள். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பின்னாடி பண்ணிவிட்டு இப்படி இப்போ ப்ரெஸ் பண்ணாக்கா போகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாக்கா தான் மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து 4000 வரைக்கும் வந்து நமக்கு ஸ்பீட் இருக்குது. நம்ம வந்து இது கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கலாம். பாருங்கள், 2500 வந்து பேசிக்கு. ஸோ இப்போ என்ன டாட்டர் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அவங்க இன்னும் பேசிக்காக இருக்கிறதால அவங்களுக்கு காலேஜில் வந்து பவர் வந்து லெஸ்ஸில் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு 2500 தான் 2000 வச்சுக்கிறது. நான் பண்ணும்போது
3000 வரைக்கும் நான் வந்து வச்சுப்பேன். 3000க்கு மேலே போனால் நமக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்காது. நம்மளோட ஷேப் வந்து நெக் ஷேப்லாம் வந்து நம்மளால் பண்ண முடியாது. பாருங்கள் 4000 வரைக்கும் போகும். 4000 இஸ் லாஸ்ட்டு. ஸோ இது ஒரு ஆப்ஷன். இதில் வந்து நம்ம ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து ரஃப் பண்ணிக்கிறதுக்கு 2 யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் சிசர் மாதிரி போட்டுக்கிறாங்க பாருங்கள். இதை வந்து ஆட்டோ ட்ரிம்மர். இதையும் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னாக்கா ஸ்பீடு வந்து வச்சுட்டு நம்ம தேவையான அளவு ஸ்பீடு வச்சுட்டு இது இருக்குல்ல ஸோ இப்போ இது வந்து ப்ளைனாக இருக்குது. இந்த இது இருக்கிறதால உங்களுக்கு பிளர் அடிக்குது, கேமராவில் சரியாக தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம இது வேணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ரஃப்பு, மேலே ரஃப்பு கீழே ரஃப் பண்ணுறது. இது வந்து ஆட்டோ ட்ரிம்மர். நம்ம சிசரே யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த சிசர் இதை போட்டோனாக்கா, ஆட்டோ ட்ரிம்மர் போட்டோனாக்கா, இது தெரியுதா உங்களுக்கு, அந்த சிசர் மாதிரி இந்த டிஸ்பிளேயில் வந்துருச்சுனாக்கா ஆட்டோ ட்ரிம் ஆகும்னு அர்த்தம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஆப்ஷன். ஆக்சுவலி நம்ம ஒரு வாட்டியும் த்ரெட் கட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆட்டோ ட்ரிம்க்கும் நம்ம என்ன பண்ணோம், எங்கே ட்ரிம் ஆகணும்னு நினைக்கிறோமோ நம்மளோட பெடலை வந்து பேக் ப்ரெஸ் பண்ணணும். அது வந்து பண்ணால் தான் வந்து ஆகும். ஸோ நமக்கு ஆட்டோ ட்ரிம் பயமாக இருக்குது, சரியாக வரல அப்படின்னாக்கா, ஏன்னா ஆட்டோ ட்ரிம் பண்ணும்போது ஒரு சவுண்டு கடக்குன்னு கேட்கும். பட் அதனால் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அதனால் அது உங்களுக்கு பயமாக இருந்துச்சுனாக்கா அது நம்ம பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இப்போ வந்து த்ரெட்டு இல்லை இதில். ஸோ நம்ம ஆட்டோ ட்ரிம் பண்ணும்போது கூட நம்ம என்ன பண்ணணும், இந்த பின்னாடி இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு தச்சுட்டு பின்னாடி இப்படி ஒரு திருப்பியும் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ வந்து அது ஆட்டோ ட்ரிம் ஆகிடுது. ஸோ இதுக்கு வந்து இதில் வந்து இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. வேறு எதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து இது வந்து ஸ்டிச்சஸ் வந்து லென்த்து வச்சுக்கலாம். 2, 3, 4 நம்ம இப்போ வந்து 2.5 வச்சுருக்கோம். நம்ம லென்த் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து வச்சுக்கலாம். ஸோ மற்றபடி வந்து நம்ம பைப்பிங்லாம் வந்து லெஃப்ட் ரைட் டென்ஷன் வந்து போட்டு தான் யூஸ் பண்ணணும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வராது. ஸோ மேலே வந்து இங்கே வந்து உங்களுக்கு பாபிங் வந்து சுற்றுறது வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலேருந்து நம்ம ஒரு நீடில் பாபினுக்கு வச்சுக்கலாம், ஒரு நீடில் வந்து நார்மலாக இதுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு மிஷினு. டேபிளோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஜாக் மிஷினுக்கெலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக, கொஞ்சம் இன்னும் பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த டேபிள் பார்த்திங்கன்னா நல்லா சாலிடாக இருக்குது, பயங்கர சாலிடாக இருக்குது. ரொம்ப பார்க்கவே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. பாடி வந்து ஒரு மில்க் ஒயிட்டாக இருக்குது. டேபிள் வந்து ஒரு க்ரீம் கலரில் இருக்குது. உங்களுக்கு இப்படி பார்த்தா தெரியுதான்னு தெரியல கேமராவில். ஸோ நல்ல கூகுள் இமேஜஸ் வேணால் இப்போ பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். ஸோ பாடி ஒயிட்டு, டேபிள் வந்து க்ரீம் கலர், ஒரு சந்தன கலருன்னு சொல்லுவாங்க, இந்த பட்டு வேஷ்டிலாம் வரும்ல அந்த கலரில் இருக்குது. இதோட டேபிளோட லென்த்து வந்து உங்களுக்கு வந்து 42 இன்ச்சஸ் தான் இருக்குது. நம்மளோட ஜாக்கு வந்து 47 இருக்கும். ஏன்னா நம்மளது ஜாக் வந்து வீட்டில் ஷாப்பில் வந்து ஜாக் இருக்குது. ஸோ எத்தனை இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ்னாக்கா 2, 3, 4, 5, 6 ஆல்மோஸ்ட் 6 இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ் தான். ஆனாலும் அதனால் இது வந்து ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. இதனால் நம்ம டேபிளை வந்து நம்ம காம்பேக்டாக நீட்டாக வச்சுப்போம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் நம்ம சும்மா அன்னெசரி திங்ஸ்லாம் போட்டு நம்ம வச்சுக்கிறதால நீட்டாகவும் இருக்காது. ஸோ இதில் லைட் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். லைட் ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது பட்டன். இது வந்து நம்ம லைட்டு கம்மியாக வேணாலும் லைட் கம்மி பண்ணிட்டு இப்படி பண்ணிக்கலாம். இல்லை டார்க்காக வேணால் டார்க்காக வந்துடும் லைட்டு. அப்படி வேண்டானாலும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லைட் வேண்டானாலும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆன பிறகு இதுக்கப்புறம் வந்து இதில் என்னன்னாக்கா இது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து நமக்கு சவுண்ட் கேட்குதா, இது வந்து ரஃப் பண்ணிக்கிறது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரஃப் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. நம்ம அட்ஜஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும்போது டக்குன்னு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அதுக்கப்புறம் ஆப்ஷன் வந்து இது கொடுத்துருக்குறாங்க, ரஃப் பண்ணுறது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு QR ஸ்கேன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
இதுதான் கியூஆர் ஸ்கேனு. இது வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்றது நீங்கள் வந்து இதை ஸ்கேன் பண்ணாவே தெரிஞ்சிடும். இதுதான் வந்து ஒரிஜினல். இப்போ வந்து வர மிஷினில் வந்து இப்போ 7000A DDL 7000A வந்து ஒரிஜினல் மிஷினாக தான் வருது. அதுக்கு முன்னாடி தான் வந்து டூப்ளிகேட். ஒரிஜினல் வந்துச்சுன்னா டூப்ளிகேட் வந்து அசம்பிளி செட் வந்து பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து இதில் இன்னும் வரல. அதனால் நான் அது நல்லா மார்க்கெட்டில் விசாரிச்சுட்டு தான் நான் இப்போ புதுசாக இது வாங்கினேன். சவுண்டும் வந்து நான் ஹால்லையே இந்த மிஷினை போட்டிருக்கேன்னா அப்போ பார்த்துங்க, எனக்கு இதனால் ஒரு சவுண்டு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அப்புறம் இதுக்கு பாக்ஸு. ஸோ பாருங்கள், இந்த பாக்ஸுக்கு எந்த கிட்டுமே வந்து இதுக்கு தரல. ஸோ நார்மலாக வந்து ஒரு மிஷின் வாங்க போனோன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஒரு ஆயில் கேனு, ஒரு நான் முன்னாடி சந்தன் மிஷின் வாங்கினேன் 2 மிஷினு. ஸோ அது ஸ்டூடெண்ட்டுக்கோசரம் வாங்கினேன். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து கிட்டு கொடுத்துருந்தாங்க. எனது ஒரு மெஷர்மெண்ட் டேப்பு, ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர், அப்புறம் 2-3 நீடிலு, அப்புறம் பாபின், இது மாதிரி ஒரு செட்டே கொடுத்துருந்தாங்க. நான் 3 மிஷின் வாங்கும்போது 3 பாக்ஸ்லேயும் எனக்கு எல்லாமே வந்துச்சு. பட் ஜுக்கி மிஷினுக்கு வந்து எதுவுமே கொடுக்கல. 2 நீடிலும் 2 பாபின் கேஸும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மட்டும்தான் இதோட வந்து ஃப்ரீயாக வருது. மீதியெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்கணும். இது மேட் இன் வந்து சைனா தான். முன்னாடி வந்து மேட் இன் ஜப்பானாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து இதோட காஸ்ட் வந்து 65,000 இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே மேட் இன் சைனாவாக பண்ணிட்டாங்க. ஏன்னா மேட் இன் ஜப்பானாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜுக்கி வாங்குறதுக்கே பயப்படுவாங்க. பட் வந்து ரொம்ப நல்ல மிஷினு, ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டு, நல்ல கிரிப்னஸ்ஸாக இருக்குது. நம்ம பண்ணும்போதே ஒர்க் பண்ணும்போதே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் தெரியாத மாதிரி இருக்குது. இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு வந்து 36,000 ஆச்சு. ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து 18% போட்டாங்க. ஸோ அது வந்து 40 கிட்ட வந்துருச்சு. ஸோ டோட்டல் வந்து 40,000 ஆக்சுவலி நான் வந்து ஜுக்கி மிஷின் வாங்கணும், இந்த வாட்டி கம்பல்சரி வாங்கணுன்ட்டே போனேன். இதுக்கு முன்னாடியும் வந்து நான் ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி மிஷின் வாங்க போகும்போது அப்பயும் ஜுக்கி வாங்கணும்னு மூடோட தான் போனேன். பட் வந்து அப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா, எனக்கு ஜாக் வந்து ரெஃபர் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ஜாக் வந்து ரெஃபர் பண்ணிட்டாங்க. ஜாக் மிஷின் வந்து ஸோ ஜுக்கி வந்து எனக்கு நான் அப்போ வாங்கும்போது வந்து 25,000 சொன்னாங்க. 25,000 சிங்கிள் நீடில் மிஷினா உங்களுக்கு ஒன்லி வந்து ரன்னிங் ஸ்டிச் மீன்ஸ் ஸ்ட்ரைட் ஸ்டிச் மட்டும் தான் போடும். அப்போ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வரல. ஸோ வந்து எனக்கு வந்து ஜாக் ரெஃபர் பண்ணாங்க. சரி, ரெண்டுமே ஒன்று தான் மேடம், காஸ்ட் வைஸ் ஒர்க் வைஸ் வந்து ரெண்டுமே ஒன்று தான். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் தான் வந்து 10,000 வந்து ஜுக்கி ஜாஸ்தி, அதனால் நீங்கள் வந்து ஜாக்கே நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்பயும் வந்து நான் ஜாக் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து நான் ஜுக்கி வாங்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட், 10,000 ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு போனோம். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நமக்கு இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஆட்டோ ட்ரிம்மர் கிடச்சிருக்கு, ரஃபிங் கிடச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பரவாயில்ல. இப்போ என்னோடய டாட்டர் வந்து அவளும் இப்போ ஃபேஷன் டிசைனர் கோர்ஸ் தான் எடுத்து காலேஜ் போயிட்டுருக்குறா. ஸோ அவளுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்றதால, இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகுன்றதால நம்ம வாங்கும்போதே கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆனாலும் நல்லதாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஜுக்கி மிஷினுக்கு வந்து உங்களுக்கு ஜாஸ்தி யாருமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து இப்போ ஜாக் மாதிரியான மிஷினு, அசம்பிளி செட் மிஷினு, அதுக்கு தான் வந்து புது கம்பெனி மிஷினுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து சேல் பண்ண சொல்லி அவங்க வந்து மார்ஜின் ஜாஸ்தி தருவாங்க. மார்ஜின் மீன்ஸ் என்னன்னாக்கா, அது என்னது, கமிஷன். ஒரு மிஷினை விற்றா இவ்வளோ கமிஷனு. இப்போ ஒரு மிஷின் விற்றாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுனாக்கா, உங்களுக்கு வந்து டூப்ளிகேட் மிஷின்ஸு இல்லை, மீன்ஸ் டூப்ளிகேட் கிடையாது, பிராண்டு இல்லாதது, டூப்ளிகேட் கிடையாது, பிராண்ட் இல்லாததுக்கு வந்து உங்களுக்கு வந்து கமிஷன் வந்து அந்த மிஷினுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ ஜுக்கிக்கு வந்து ஒரு மிஷின் சேல் பண்ணால் 200 rupees இருக்குதுன்னு சொன்னாக்கா, இப்போ நார்மல் பிராண்டு மிஷினுக்கு வந்து 1000 rupees கிடைக்கும். அப்போ நீங்கள் ஷாப்புக்கு போகும்போது உங்களுக்கு வந்து அங்கே ஒர்க்கர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த மாதிரி மிஷினை தான் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இதுவே வாங்கிக்கோங்க மேடம், இதுவும் அதுவும் ஒரே வேலை தான் செய்யுது, இதுக்கு ஏன் நீங்கள் போய் ஒரு 10,000 ஜாஸ்தி போடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் தப்பு கிடையாது. அவங்க சொல்கிற மாதிரியும் இப்போ ஜாக் மிஷின் லாஸ்ட் டைம் நான் வாங்கி இவ்வளோ வருஷம் ஓட்டியிருக்கேன், எந்த ஃபால்ட்டுமே வரல.
அதனால் வந்து அந்த இது இண்டஸ்ட்ரியல் மிஷின் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் அதுலேயும் எந்த ஃபால்ட்டும் வரல. எனது வந்து ரொம்ப பழைய மிஷினு ஷாப்பில் இருக்குது. நிறைய வாட்டி நீங்கள் ஷாப்பில் பார்த்துருப்பீங்க. அதோட மோட்டர் வந்து உள்ளே இருக்கும், மீன்ஸ் வெளியில் இருக்கும். இப்போ வர மிஷின் எல்லாத்துக்குமே வந்து இன்பில்டு ஹெட்டில் வந்து இன்பில்டு பண்ணி வந்துடுது. ஸோ அதனால் வந்து ஹெட்டில் இன்பில்டு பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்றாங்க. ஒரு டைமில் வந்து மோட்டர் வெளியில் இருந்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொல்கிறதா நமக்கு தெரியும், ஹீட்டெல்லாம் வெளியில் போயிடும், வெளியில் இருந்தால் நல்லதுனாங்க. இப்போ வந்து ஹெட்டுக்குள்ளே இருந்தால் தான் நல்லதுன்றாங்க. ஸோ வந்து ஜுக்கி மிஷினில் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி கிடையாது. ஸோ உள்ளே இருக்கிற ஹெட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நான் இதே வந்து வாங்கிட்டேன். ஸோ அதனால் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்க ஜாக் வந்து F5 வருது. அதில் வந்து உங்களுக்கு அந்த ட்ரிம்மிங்கு, ஆட்டோ ட்ரிம்மிங்கு, ரஃபிங் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வராது. ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டு போகலாம், எந்த ஃபால்ட்டுமே வராது. ஆனால் நான் இப்போ நான் நிறைய விசாரித்து இப்போ வாங்கினேன். இப்போ ஜுக்கி வாங்கும்போதும் ஒரு 10 பேர்கிட்டையாவது நான் விசாரிச்சிருப்பேன். ஸோ விசாரித்து வாங்கினதில் ஜாக்கில் தான் வந்து மாடல் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. F4, F5, A to B அந்த மாதிரி மாடல் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து இது கிடைக்க மாட்டேங்குது மேடம், அது என்னது ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது மேடம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எதை நம்புறதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்பப்போ சேஞ்ச் பண்ணுறதால. ஸோ இந்த வாட்டி எனக்கு ஜுக்கி வாங்கியே ஆகணும் அப்படின்றதால நான் வாங்கினேன். ஸோ சில டேபிள்லாம் சின்னதாக இருக்குன்றதாலாம் வந்து ஒரு பெரிய மைனஸ் கிடையாது. நமக்கு வந்து வீட்டுக்கும் காம்பேக்டாகவே இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிவிட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் காம்பேக்டாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இதுவே வாங்கினோம். ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து ஜுக்கி பற்றி தெரியாது. நீங்கள் ஷாப்புக்கு போனாவே ஜுக்கி பற்றியே நிறைய பேர் யாரும் வந்து சொல்லவே மாட்டாங்க, ஷாப்லேயே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்டு இப்போ நம்ம ஷாப்பில் இது கேட்கும்போது கூட ஷாப்காரங்க சொன்னாங்க, கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கறது ஜுக்கி, மீதி பேருக்கெலாம் வந்து தானாகவே நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களது கூட ஜாக்கிங்ட்டு JACKING ஜாக்கிங் சொல்லிட்டு ஒரு பிராண்டு எங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் வாங்குகிற மாதிரியே கிடையாது. ஸோ அது மாதிரி ஜாக்கிங் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வருது. ஸோ அது அவங்கவுங்கள விருப்பம், அவங்களுக்கு பட்ஜெட் வைஸ். இப்போ அதெல்லாம் வந்து 29,000 அப்படின்னு சொன்னாங்க. ஜாக்கிங்கிற மிஷினில் வந்து உங்களுக்கு இதே சேம் ஆப்ஷன்ஸ்லாம் வருது, அதனால் அது ரேட்டு. நார்மல் ஜாக் மிஷினில் வந்து உங்களுக்கு வந்து 22,500 சம்திங் சொன்னாங்க. ஸோ அதில் வந்து அந்த ஆட்டோ ட்ரிம்மர்லாம் வராது. இப்போ ஜாக் மிஷினில் A to Bன்னு இன்னொன்றும் வந்திருக்கு, அதில் வந்து ட்ரிம்மிங்லாம் வருது, அதுவும் இந்த 29,000 சம்திங் ரேஞ்ச். ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய நீங்கள் ஜஸ்டையில் போட்டிங்கனாவே அவங்களே வந்து நிறைய மிஷின் ஷாப்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அது பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து ஃபஸ்ட்டே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கணும். நான் ஃபஸ்ட்டே ஜுக்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த வாட்டி போகும்போது நிறைய பேர் என்னை ஜுக்கி வாங்குறதுக்கு வந்து அவாய்ட் பண்ணாங்க. ஏன் மேடம் அது வேஸ்ட்டாக 10,000 ரூபாய் ஜாஸ்தி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இப்போ ஏன்னாக்கா ஜுக்கி மிஷின் வந்து யாரும் வந்து நார்மலாக வீட்டுக்கு வாங்குறத விட நிறைய இண்டஸ்ட்ரியல்லேருந்தே பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அங்கேருந்தே வந்து லாட்டாக மிஷின் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து வேறு லெவல். ஜுக்கி மிஷின்லாம் வேறு லெவல். அவ்வளோ சாஃப்ட் ஸ்டிச்சிங்கு, ரொம்ப எவ்வளோ ரஃப்பாக இருந்தாலும் கரன்னு தச்சு போட்டுரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்கிறதால அவங்க எக்ஸ்போர்ட்லலாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேணும் ஸ்டிச்சிங், 4000 ஸ்பீட்ஸ்லாம் வேணும். நமக்கு வீட்டுக்கெலாம் அவ்வளோ தேவை கிடையாது. இருந்தாலும் நம்மளோட ட்ரீம் மிஷின் நம்மக்கிட்ட ஆல்ரெடி நான் வந்து எல்லா மிஷினுமே யூஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்தது ஃபேஷன் மேக்கர் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நார்மல் பெடலிங் சிங்கர் வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து பெடலிங் சிங்கர்லாம் வந்து அப்போ நடுவில் நான் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கோசரம் வாங்குவேன். அதுக்கப்புறமா வந்து நான் ஜாக் மிஷின் ஜாக் இல்லை, அப்புறம் ஒயிட் ஸ்கொயர் பாடி மெரிட் மிஷின் ஒரிஜினல், அது சிங்கர் ஷோரூம்லேயே எடுத்தேன், அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் ஜாக் மிஷின் வந்து நார்மல் ஜாக் மிஷின், அப்போ அது வந்து 15,000 எக்ஸாக்டாக எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஸோ 15,000 ஜாக் மிஷின் வாங்கினேன். அதுவும் இண்டஸ்ட்ரியல் மிஷின், பெரிய மிஷின் தான். அதுக்கப்புறம் சந்தன் மிஷினை வந்து 3 வாங்கினேன். 2 வந்து பெரிய மிஷின், 1 வந்து சின்ன மிஷின் சந்தன் வாங்கினேன். எல்லாமே புதுசு தான். அப்புறமா வந்து அந்த சந்தன் மிஷினை வந்து அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. எல்லாம் புது மிஷின் தான் அதெல்லாம் நல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஒரு 7,000 10,000க்குள்ளே தான் வரும்.
ஸோ பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு அதுவே போதும். அதில் நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டே இவ்வளோ பெரிய மிஷின் வாங்கிட்டு அவங்க அதில் அந்த ஒர்க்கில் வந்து அவங்களால கண்டினியூ எல்லாராலையும் பண்ண முடியும் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் கண்டினியூ பண்ணாமல் போயிடுறாங்க. அதனால் ஸ்டார்டிங் வந்து நார்மல் மிஷின் வாங்கி போட்டுட்டு ஒரு 10,000 அவங்களுக்கு அதுலேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இன்னமேட்டு இதில் எல்லாமே இன்னமேட்டு இதில் நிறைய நம்ம யூஸ் பண்ணுவோம், ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சாக்கா அப்போ வந்து இந்த மிஷின் வாங்கிக்கலாம். இப்போ சந்தன் மிஷினு, இந்த மெரிட் மிஷின் அந்த மாதிரி மிஷின்லாம் வந்து கொஞ்சம் வந்து சவுண்டு ஜாஸ்தி வரும். வீட்டுக்குள்ளெல்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணாக்கா எல்லாரும் திட்டுவாங்க, ரொம்ப சவுண்டாக இருக்குது, வேண்டாம், அப்படி இப்போ பண்ணாத, ஒரு டிவி பார்க்கும்போது கூட இப்போ பண்ணாதீங்க அப்படின்னு நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஜுக்கி மிஷின், ஜாக் மிஷின்லாம் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால்லேயே நீங்கள் போட்டு ஸ்டிச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த சவுண்டே ஒன்றுமே வெளில வர மாட்டேங்குது. ஸோ அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மிஷினில். அதனால் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஜுக்கி வாங்கினாலும் ஓகே, ஜாக் வாங்கினாலும் ஓகே, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்குங்க. ஸோ நான் சந்தன் 3 மிஷின் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ அந்த பாக்ஸு மிஷின் வருதுல்ல, இந்த பிளாஸ்டிக்கில் பாக்ஸ் மிஷின், அதுவுமே வந்து கம்மி ரேட் இல்லை, அதுவுமே 12,000. அதில் வந்து ஜிக்ஸாக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மிஷின் வந்து 2 வாங்கினேன். ஸோ அப்படி இப்படின்ட்டு என்கிட்ட நிறைய மிஷின் சேர்ந்துருச்சு. ஸோ நிறைய மிஷின் இருக்குது இப்போ. ஸோ ஜுக்கி மிஷின் மட்டும் கண்டிப்பாக வீட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா ஷாப்புக்குள்ளே வச்சாக்கா ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணும்போது அது வந்து மேபி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ரிப்பேர் ஆகாது ஆல்மோஸ்ட்டு. ஸோ இருந்தாலும் வந்து எனக்கும் என்னோட டாட்டரும் மாத்திரம் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லேயே வச்சுக்கிட்டேன் இந்த மிஷினை. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு ஜுக்கி வேணுனாக்கா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னாக்கா நீங்கள் கேட்டு வாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் கேட்டிங்கனாக்கா வந்து நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அதை ரெஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ மெரிட்லேயே இந்த சிங்கர்லலாம் கூட வருது, பட் ஜாக் ஜுக்கியில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஷாப் போனீங்கன்னா கூட நீங்கள் இப்போ ப்ரிஸ்டீஜ் திங்ஸ், நம்மளோட கிச்சன் ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு ப்ரிஸ்டீஜுக்கு வந்து நிறைய வந்து அவங்க இதுவே சொல்ல மாட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டே ப்ரிஸ்டீஜில் வந்து தவா வாங்கிக்கோங்க, அது பண்ணுங்கள், இது பண்ணிங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ புதுசாக என்ன பிராண்ட் வந்திருக்கோ, ஸோ அப்படி தான் நான் ஒரு வாட்டி தவா கூட ஏதோ டெஃப்லான்ட்டு ஏதோ ஒரு தவா வாங்கிட்டேன். அது வந்து நல்லாவே ஒர்க்கே ஆகலை. ஸோ அப்பயே நான் ப்ரிஸ்டீஜ் வாங்கணும்னு மூடில் தான் போனேன். அதை விட இது 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் சம்டைம்ஸ் ஒரு டைம் தான் வந்து ஷாப்காரங்க சொல்கிறது வந்து நமக்கு லக்கியாக வந்து கரெக்டாக செட் ஆகும், என்னோட பொறுத்து. ஸோ எல்லா டைமும் அவங்க பேசுகிறது வந்து ஜெனுவனாக நம்மளை நம்ப வைக்கிற மாதிரி பேசுகிறாங்களே ஒழிய, ஸோ எல்லா டைமுமே வந்து எல்லாருமே ஜென்யூனாகவே சொல்கிறது கிடையாது. ஸோ அந்த டெஃப்லான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் நடுவில் சென்டராக நல்லா ரெட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாக தோசை வரும் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அது வந்து தோசை வந்து ஒரு மாதிரி ஒயிட்டாக வருது. ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு மூட் ஆஃப் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய பேர் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரிலாம் ஆகிருப்பீங்க, ஆகாதவங்களும் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நான் அப்புறம் திருப்பி போய் அந்த தவா வச்சுட்டு அப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா நம்ம வந்து சும்மா வாங்க முடியாதுல்ல, சும்மாவும் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அமௌண்ட்டு. ஸோ அது வாங்கும்போதுமே வந்து 2,000 சம்திங் அந்த தவா. திருப்பி வந்து ஒரு தவா வாங்கினாக்கா நமக்கு இமீடியட்டாக நெக்ஸ்ட் மந்த்தேவோ இல்லை நெக்ஸ்ட் டேவோ போய் வாங்க முடியாது. சரி, ஒரு கடைக்காரங்க சொல்லியிருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையில் வந்து நம்ம வாங்குகிறோம். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து அவங்க வந்து சில பேர் வந்து தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு மேபி கமிஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதால நம்ம தான் வந்து சிக்குநாடா சிதம்பரம் மாதிரி நம்மளை வச்சு செஞ்சிடுறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஷாப்காரங்களை வந்து 50% நம்புங்க, 50% வந்து நம்ம ஃபுல் ஐடியா எடுத்துக்கிட்டு போய் ஒரிஜினல் பிராண்ட் எதுவோ அது வாங்குங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய லாஸ் ஆகாமல் உங்களுக்கு நினச்சது வந்து வாங்கிட்டு வரலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரொம்ப நேரம் வந்து இதை பற்றி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் எப்போ போனாலும் ஒரிஜினல் பிராண்ட் வாங்க, ஒரிஜினல் பிராண்ட் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரிஜினல் பிராண்ட்லேயும் வந்து எது நல்லா ஒர்க் ஆகுதுன்றதும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லா நம்ம நிறைய நாலேஜ் எடுத்துகிட்டு நம்ம போய் ஷாப்காரங்கிட்ட போகணும். சும்மா பிளாங்காக போய் நீங்கள் சொல்கிறது தான் நீங்கள் சொல்கிறதா நாங்கள் வாங்குவோம், நீங்கள் எது சொல்கிறீங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னாக்கா அவங்களுக்கு அதில் எந்த இதில் மார்ஜின் ஜாஸ்தியாக இருக்கோ அதை வந்து நம்ம தலையில் கட்டிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம மாத்திரம் அது மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி நான் ரொம்ப நாள் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு என்னோடய மிஷினு, என்னோடய தவா அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நானே வந்து என்னோடய சொந்த புத்தி சுய புத்தியில் யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புதுசாக யாராவது மிஷின் வாங்கணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து அவசரப்பட்டு அவங்க ஏதாவது லோக்கல் பிராண்ட்லாம் வாங்கிடாமல் இருக்கிறதுக்கு வந்து உங்களால் வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.